ஃப்ரெண்ட்ஸ், சங்கு புஷ்பம் பாருங்கள். ஒயிட் சங்கு புஷ்பம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக பொத்து கிடக்குது. பார்த்தாலே பறிக்காமல் போகிறதுக்கு மனசே இல்லை. அழகு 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 குட்டி செல்லம். பட்ரோஸ் காலையில் நல்லா அழகாக பூத்து கிடக்கும் கேட்டிங்களா? கொஞ்சம் நிறைய வெட்டி போட்டுட்டேன். கிழங்கு பூ பாருங்க, அழகாக இருக்குல்ல? நம்ம எல்லாம் பறிச்சுட்டு தான் பறவை நம்ம ரசிக்கண்டாமா இல்லையா? நிற்கிது கைஸ். இன்னைக்கு கீரை கூட்டு வைக்கலாம். இங்கே பாருங்க, இன்னொன்று நிற்கிது. எல்லோ பட்ரும் இதில் நிற்க கீரையும் பறிச்சுட்டு போயிடும். பாருங்க எவ்வளோ பெருசாக நின்றுருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த செடிகளை வளர விடாமல் தடுக்கு. தக்காளி அது மழை பாஞ்சிலாம் நிற்கிது. அதை இவங்க வளர விடாமல் தடுத்து இப்படி வளர்ந்துருவாங்க நல்ல. சரி, கீரை நிறையவே கிடச்சிருக்கு, போதும் இன்னைக்கு. பாருங்க, நீலச்சங்கு புஷ்பம் இவ்வளோ தாங்க.